உருளைக்கிழங்கு தோலெல்லாம் சீவி எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம நீல வாக்கில் கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நீல வாக்கில் எல்லா உருளைக்கிழங்கையும் கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துக்கிறேன். இப்போ ஒரு பேனில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கிறேன். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு ஆட் பண்ணிக்கலாம். 1/2 டேபிள் ஸ்பூன் உளுந்து, கொஞ்சம் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிறேன். கடுகு உளுந்து பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருந்தா உருளைக்கிழங்கு வந்து இதில் ஆட் பண்ணிக்கிறேன். லைட்டாக ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கிறேன். காரத்துக்கு ஏற்றவாறு மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு பிஞ்ச் பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். மிளகு வந்து ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். லைட்டாக ஒரு மிக்ஸ் கொடுத்துக்குவோம். இப்போ தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். லைட்டாக ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு மூடி போட்டு ஒரு 5 மினிட்ஸ் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்குவோம். இப்போ மூடியை திறந்துக்கலாம். 5 மினிட்ஸ் இந்த பக்கமும் நல்லா வேக வச்சு எடுத்துக்குவோம். அதுக்காக திருப்பி விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, நமக்கு சூப்பரான உருளைக்கிழங்கு வறுவல் அருமையாக ரெடி ஆயிடுச்சு.